ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டாலியா பியூட்டிஷியன். இப்போ நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் சொல்ல வந்திருக்கேன். என்னென்னு பார்க்குறீங்களா? என்னடா ஃபேஸ் ரொம்ப சுருங்கின மாதிரி இருக்கே, ரொம்ப டல்லாக இருக்கே அப்படின்னு நினைக்கிறீங்களா? வீட்லேயே சூப்பராக ப்ளீச் பண்ணலாங்க. என்னடா இது வீட்லேயே ப்ளீச் பண்ணலாமா, எப்படி அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கண்டிப்பாங்க வீட்லேயே ப்ளீச் பண்ணலாம். என்னென்னு பார்க்குறீங்களா? அது பார்க்கறதுக்கு முன்னாடி என் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்னு கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ தொடர்ந்து கண்டினியூவாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னு பார்க்குறீங்களா? அதோ இதுதாங்க. என்னடா ப்ளீச் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆலிஸ் காட்டாளின்னு பார்க்குறீங்களா? இல்லைங்க, பச்சை பயிர் தான். என்னடா பச்சை பயிரில் ப்ளீச் பண்ணலாமா? கண்டிப்பாங்க பச்சை பயிர் ப்ளீச் பண்ணலாம். நீங்கள் பச்சை பயிர் ஃபேஸ் பேக்கை கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு இப்போ காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். நான் வந்து என் ஃபேஸுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இதுவே கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு உங்கள் ஃபேஸ்க்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. நான் எடுத்துட்டேன். இது கூட நீங்கள் தண்ணியோ ரோஸ் வாட்டரோ மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் என்கிட்ட இருக்கிறது இப்போதைக்கு ரோஸ் வாட்டர். நான் ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட ரோஸ் வாட்டர் இல்லைன்னா தண்ணி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி போட்டுக்கலாம். நான் வந்து கையிலே மிக்ஸ் பண்ணி கையிலே உங்களுக்கு போட்டு காட்டுறேன். பாருங்கள், நல்லா ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி வந்துடுச்சு. இப்படி நல்லா நீங்கள் வந்து லைட்டாக ஒரு மசாஜ் மாதிரி இப்படி கொடுத்து நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணணும். ஃபேஸும் கண்ணும் எது இருந்தாலும் ஓகே. இப்படி நல்லா அப்ளை பண்ணணும். இப்படி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இப்படி லைட்டாக ஒரு மசாஜ் மாதிரி கொடுத்துருங்க. ஓகேங்களா? இப்படி மசாஜ் மாதிரி கொடுத்துட்டிங்கன்னா அது உங்கள் ஃபேஸில் நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். இந்த மூக்குக்கு, இந்த வாய் கீழே, இந்த கன்னத்துலலாம், நெத்தி, இதில் எல்லாத்துலேயுமே. ஓகேங்களா? இது ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். 5 மினிட்ஸ் கழிச்சு நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். என் ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு ப்ளீச் பண்ண ஃபீலிங்ஸ் கொடுக்கும். ஃபேஸ் நல்லா க்ளீன் ஆகும், ஃபேஸ் நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்னு கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ தொடர்ந்து கண்டினியூவாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே, பாய்.